ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் போட்டிருந்தேன், அது எம்டி ஃப்ரிட்ஜ் டூர்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜு. ஏற்கனவே சாம்சங் ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதே கம்பெனியில் வந்து இந்த மாதிரி டபுள் டோர் வாங்கி இந்த மாதிரி சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். நான் வந்து அதிகமாக வந்து வெஜிடபிள்லாம் வாங்கி மாதம், அதாவது 2 வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி கடைக்கு போகிற மாதிரி அப்படிலாம் கிடையாது, சேவ் பண்ணி வைக்க மாட்டேன். ஸோ வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வாங்குவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நடு டோரில் பார்த்துடலாம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா டோரில் வந்து நான் பால் மேலே வச்சுருக்கேன், மாவு, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி குழம்பு இதெல்லாம் வந்து எல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, வெஜிடபிள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறது இல்லைன்னு. ஸோ இந்த வாரம் வாங்கினேன் அப்படின்னா அது 2 நாளில் அந்த காய்கறி 2 நாளைக்கு என்ன சமைப்போமோ அந்த மாதிரி சமைச்சு முடிச்சிடுவேன். கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸு வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸோ ட்வைஸும் நான்வெஜ் கண்டிப்பாக வந்து சாப்பிட்றதுனால ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதில்ல. தயிர் இதில் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தயிரெல்லாம் ஊற்றிக்கலாம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோயா சாஸு, அப்புறம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வாங்குறதுனால நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் ஒரு ரெசிபி பார்த்தேன், ஸோ வாங்கினேன். ஆனால் இது அவ்வளோவா யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் எக்கு வந்து இதில் அதிகமாக நாங்கள் வச்சுக்க மாட்டோம். ஸோ கீழே வந்து ட்ரேயில் தான் வந்து கிச்சனில் எப்போதுமே சிலிண்டர் பக்கத்தில் கீழே ஓரமாக வச்சுருப்பேன். ஸோ கொஞ்சம் இஞ்சி இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி டோரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரியாண்டர் லீஃபை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து ஃப்ரிட்ஜு டூர் காமிக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் பொருளெலாம் வாங்கி அடுக்கி வச்சு அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாததெல்லாம் வந்து காமிக்க மாட்டோம். ஏன்னா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும், சாப்பிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே குறியாக இருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆனியன் ட்ரே இருக்குது. ஸோ வந்து இதுக்கேற்ற மாதிரியான பெரிய வெங்காயம் வாங்கி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் பொட்டேட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை மட்டும்தான் வாங்கி சேவ் பண்ணி வைப்பேன். ரெண்டையும் சேர்த்து இங்கே வைக்கக்கூடாது, பட் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதில் வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் வந்து இதிலேயே தயிர் ஊற்றிடுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதான் இது தயிர் வந்து இதிலையே நம்ம ஊற்றலாம். ஏற்கனவே ஊற்றி வச்சது இந்த மாதிரி கிண்ணத்தில் உரைய வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா திக்காக நல்லா உரையும். இதில் என்ன வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் வந்து தயிர் வந்து ஊற்ற தெரியாதவங்க கூட இதிலே ஊற்றி வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு பாலை காய்ச்சிட்டு நம்ம தயிர் நார்மலாக எப்படி ஊற்றுவோம், லைட்டாக ஹீட்டாக இருக்கும்போது ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பாக்ஸில் வந்து பக்கத்தில் பாக்ஸில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வந்து திக்குன்னு ஆப்ஷன் வந்து டோரில் இருக்கும், அது உங்களுக்கு காமிக்கிறேன். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் சூப்பராகவே கேர்ட் வந்து சூப்பராகவே வந்துடும், உறைஞ்சிரும். ஸோ இதில் தயிரும் அப்புறம் இந்த டோரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் நான் திக்குன்னு ஆப்ஷன் அமைக்கியிருக்கேன். ஸோ இதுதான் கேர்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக டோரில் கொடுத்துருக்குற ஒரு ஸ்பெஷல் இது தான். அதோடு வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து எனக்கு இப்போ வந்து தயிர் வந்து நல்லா வந்து உறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் வந்து சர்வ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து அதுவாகவே எனேபிள் ஆகிக்கும். நீங்கள் இப்போ வந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஆப்ஷன் என்னென்னா வந்து எனக்கு டோர்லேயும் எனக்கு ஃப்ரிட்ஜு தான் வேணும் அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ரீசர் வேணாம் அப்படின்னா மாற்றிக்கலாம். ஸோ அந்த ஒரு 2 விஷயத்துக்காகவும் அப்புறம் ஆனியன் ட்ரே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக இந்த ஃப்ரிட்ஜை நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் இப்போ வீடியோ போடும் பொழுது இது வந்து ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜு தான். அப்போ நான் வந்து வீடியோ எடுத்திருந்த பொழுது நான் இது இப்போ தான் வந்து பார்த்தேன். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ இது வந்து ஃப்ரீசருக்காக நம்ம சூஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் இதில் இருக்குது. நமக்கு வந்து இப்போ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் கொஞ்சம் பட்டர்லாம் வாங்கி நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே மொத்தமாக காமிக்கிறேன் எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக நல்லா பெருசாக இருக்கும். அந்த டோர் இருக்குது பார்த்திங்களா, டோருக்கு கீழே அந்த தாப்பாளுக்கு கீழே தான் இருக்கும். ஸோ பயங்கர ஹைட்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜு.
ஸோ இதில் வந்து எனக்கு எல்லாமே போதுமான அளவுக்கு எல்லாமே அடுக்கி வச்சுக்கலாம். ஓகே, நார்மலாக ஒரு ஃபேமிலி வந்து வீக்லி ட்வைஸோ இல்லை ஒரு டைமோ வெஜிடபிள்ஸ் வாங்கி சேவ் பண்ணிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது வரைக்கும் வச்சுருந்ததில் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து தண்ணிலாம் ஒன்றும் ஒழுகலை. எந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருந்தோன்னா தண்ணி ஒழுகும் இல்லையா? ஆனால் இது எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா எனக்கு 2 டோர்லேயுமே நான் ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ பாருங்கள், ஃப்ரிட்ஜ் வந்து எப்போதுமே வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் வாங்கும்போது தான் க்ளீன் பண்ணுவேன். அடிக்கடி வந்து இந்த மில்க் ட்ரே மட்டும்தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல தூரத்துலேருந்து காமிக்கிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ஃப்ரிட்ஜ் டோர் போட்டிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி கீழே கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் இப்போ வந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆன்லைன்லாம் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த தயிர் ஊற்றி வச்சுருக்கிறத வந்து நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நான் பார்த்துருந்தேன். ஆக்சுவலாக கடையில் கேட்கும்போது இந்த மாடல் இல்லை, இது ஆக்சுவலாக வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு அப்படின்னாங்க. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து மெயினில் தான் வந்து கேட்டு பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இல்லை, நேர்லேயும் அவைலபிளாக இல்லை. பட் ஆனால் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆன்லைனில் பார்த்த மாதிரியே அதே கலர் அப்படி கேட்டு வாங்கினேன். பாருங்கள், தயிர் வந்து ஊற்றிருக்கேன். ஸோ வந்து அதான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போது வந்து இதுவும் வந்து நல்லா உறைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் வந்து செய்கிற மாதிரியே வந்து இதில் வந்து நம்ம கலந்து வச்சிட்டோம்னா வந்து புளிக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு வந்து இதில் என்ன பிரச்சனைனா பாக்ஸ் கொஞ்சம் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா தயிர் ஒழுங்காகவே உரையாதுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணணுன்னா அது கொஞ்சம் இங்கே கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறமா யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா போடுற ஒரு ரிவ்யூ இது. ஸோ அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அது புதுசாக வாங்கி மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜு. ஸோ இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் டூர் காமிச்சேன். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபி வீடியோவோட உங்களை நான் வந்து மீண்டும் சந்திக்கிறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.